ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் தமிழ் ப்ரொஃபஸர் சேனல். இன்றைக்கி வந்து நம்ம எந்த மாதிரி ஜாப்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CNC, HMC, VMC ஆப்ரேட்டருக்கான ஜாப் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம போகிற அத்தனை ஜாப்ஸ் டைமும் கூட வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த CNC, HMC, VMC ஆப்ரேட்டருக்கான ஜாப்ஸ் அனௌன்ஸ் பண்ணிக்க நிறுவனத்தோட நேம் வந்து பார்த்திங்கன்னா CBE மிஷின் ஆட்டோமேஷன். காலி பணியிடங்கள் வந்து 10ன்னு சொல்லியிருக்காங்க. பணியிடம் வந்து கோயம்புத்தூர். இந்த ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 8/1/2022. எங்களோட அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா CBE மிஷின் ஆட்டோமேஷன், நாய்க்கர் தோட்டம் 72/1, கொன்னி, அத்திப்பாளையம் ரோடு, சின்ன வேடம்பட்டி, கோயம்புத்தூர் 641-006. எங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 6374291098. மற்றும் இந்த ஜாப்ஸ்க்கான தகுதி வந்து பார்த்திங்கன்னா 8th, 10th, 12th எனி யூஜி டிகிரி மற்றும் எனி பிஜி டிகிரி படிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா போத் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா 0 to 8 இயர்ஸ்க்குள்ளே கேட்டிருக்காங்க. பாலினம் ஆண்கள் மட்டும். வயது வரும் வந்து பார்த்திங்கன்னா 18 வயது முதல் 35 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. திருமண நிலை போத் மேரிட் அண்ட் அன்மேரிட் ரெண்டு பேருமே இந்த ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்ஸ்க்கான சம்பளம், அதாவது பே ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா 10,000 15,000 வரைக்கும் தரதாக சொல்லியிருக்காங்க. திறன்கள் வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்கில்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷர் அல்லது 1 year எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திங்கன்னா அவங்களுக்கு வந்து 12 hours ஷிஃப்ட்டில் வேலை பார்த்திங்கன்னா 15,000 சேலரியும், 8 hours ஷிஃப்ட்டில் வேலை பார்த்திங்கன்னா 10,000 சேலரியும் தரதாக சொல்லியிருக்காங்க. எவ்ரி 6 months ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 500 இன்க்ரிமெண்ட் தரதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 3 ஷிஃப்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 3 ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 6 AM-லேருந்து 2 PM வரைக்கும். நெக்ஸ்ட் ஷிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 PM-லேருந்து 10 PM வரைக்கும். அடுத்த ஷிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா 10 PM-லேருந்து 6 AM வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அல்லது இன்கேஸ் நீங்கள் வந்து 2 ஷிஃப்ட்டு மட்டும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதோட டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 9 AM to 9 PM வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டும், 9 PM-லேருந்து 9 AM வரைக்கும் இன்னொரு ஷிஃப்ட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் இந்த ஜாப்ஸில் வந்து தங்குமிடம் இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்ஸ்க்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு ஒரு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அவங்களோட அட்ரஸ்க்கு டைரெக்டாக வந்து மீட் பண்ண சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஜாப்ஸ் பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 6374291098. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஜாப் பற்றி பார்த்தோம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு சூப்பரான ஜாப் பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ்.